இப்படித்தான் இப்போ இதுக்கு படி இப்படித்தான் படிக்கிறேன் சில பிள்ளைகள். மற்றது இப்படி புட்டுவம் உட்கார்ற புட்டுவத்தை கொடுத்திருக்கோம். உட்கார்ற புட்டுவத்தில் இருந்து படிக்கிறோம். இந்த மாதிரி இதில் ஒரு 35 தேவைப்படும் சின்னவங்களுக்கு மட்டும். இப்படித்தான் நிலைமை இருக்குது. இந்த மாதிரி தான் படிக்கிறோம். බාසනේ මේ බලන්න බාසනේ මෙන්න මේක තියනවනේ මේ ටේබල් එක මේකම තමයි ගන්න ඕනේ හරිද මේක පොඩ්ඩක් මේම උසට එන්න ඕනේ මෙච්චර උසට එන්න ඕනේ හරිද මෙච්චර උසට එවිල්ලා මේම ටර්න් එකක් එන්න ඕනේ මෙච්චර මෙච්චර උසට එවිල්ලා මේ වගේ කට් එකකුත් තියන්න ඕනේ මේ කුරුවන් පල්ලයට යන්නේ නැතුව පොත තිබ්බොත් හරි ඊට පස්සේ පිටිපස්ස එක වහන්න ඕනේ வாண்ட உடனே எத்துலே மொனோரி புக்ஸ் மொனோரி மேகோலாண்டு தியண்ட புழுவான்னு அது கொஞ்சம் சைஸுக்கும் பாருங்க சார் கொஞ்சம் பெருசா பண்ணணும் ஓ சரியா இது சின்ன வந்து ரெண்டு போடும் இது இன்னும் மட்டும் எடுக்கணும் பாசனே அங்கல் दा हटाई මේකත් වැඩි කරනෝනේ මේකත් අඟල් 12 හයි අඟල් 12 උසත් වැඩි කරනෝනේ උස கொஞ்சம் அழகா මේක තියන්නේ අඟල් 8 තියන්නේ අඩියක් තියෙන වෙයි අඩියක් තියෙන වෙයි ඔව් අඩියක් සම්පූර්ණ අඩියක් ඔව් මදිද 13 ගම් 13 මේක බලන්න අනේ ඒ උසාරි නේද මේක 15ක් තියෙනවා 15ක් තියෙනවානේ 15ක් තියෙනවා මේක ඉලිරිංග சரி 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 இல்லை இல்லை இதுக்கு இங்கிட்டு வாங்க சார் அப்படியே இருமியோ நீங்கள் எல்லாம் கொடுத்துக்கோ அதில் உட்காருங்கம்மா இப்போ உட்காருங்கம்மா இது சரி இந்த வருஷம் சரி అంగళ్ళకు ఇతర అడుగు కారు పిటి పస్సే అడియాక్ ఎండోనే ఇස්සර අඩු වෙන්න ඕනේ පිටි පස්සේ 15 අරගෙන මේකත් 13ම අර මෙම ඇන්ගල් අන්න එහෙම තමයි එන්නේ අන්න එහෙම තමයි එන්නේ පිටි පස්සේ 15 ඉස්සර යන ඇන්ගල් ඔව් අන්න එහෙම තමයි එන්නේ බබා ඉතින් කුරුවන් කිට පොමු බබා ரைட் ஓகே आज वेट இப்போ ඔය ගිහලා ලියලා කොටේෂන් එක එකක්ට කීයක් එනවද කියලා බලන්න මේ උකරුම බබා ரைட் මේ උකරු ఇక్కడ రైట్ పోలీస్ ఓన్ ఓదు కట్టాయి ఓదు புதிய சவுண்ட் சிஸ்டம் ஃபிட் பண்ணியிருக்கேன் அதான் இது ஒரு ஸ்பீக்கர் இந்த ஒரு ஸ்பீக்கர் 18,500 ரூபா சிஸ்டம் அது நினைக்கோடே ஃபிட் பண்ணியிருக்கிறேன் புதிய சவுண்ட் சிஸ்டம் ஃபிட் பண்ணிக்கிறேன் பள்ளிக்கு தொழுகிறதுக்கு மட்டும் தொழுகிறதுக்கு புதிய சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் புதிய சிஸ்டம்